ஸோ டே 3ல் ரெண்டாவது மேட்ச் இது. யாருக்கு மேட்ச்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி புல்டோசர்ஸ் அவங்களுக்கும் கொம்பன் பாய்ஸ்க்கும். இந்த மேட்ச்க்கும் 7 ஓவர் 3 ஓவர் பவர் பிளே 5 பால் கம்பல்சரி யூஸ் பண்ணோம். வாணியம்பாடி புல்டோசர்ஸ் இங்கே ஃபீல்டிங், கொம்பன் பாய்ஸ் இங்கே பேட்டிங். உள்ளூர் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கொம்பன் பாய்ஸ்க்காக இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பாலு, வாணியம்பாடி புல்டோசர்ஸ்க்காக ஓப்பனிங் பவுலர் பாபு. கீப்பர் க்ளோஸிங்க, லெஃப்ட் ஹேண்டர் அரௌண்ட் த விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் பால் மிஸ் பண்ணியிருக்காரு. நல்ல பேக்கப் இங்கே டாட் பால். செகண்ட் ஒன் நல்ல ஷாட், கேப்பில் போயிருக்கு, பவுண்ட்ரி. ஸோ முதல் பவுண்ட்ரி பாபு அவர் பேட்லேருந்து வருது. பாபு இல்லை, பாலு அவர் பேட்லேருந்து வருது. பாபு லெஃப்ட் ஹேண்டர் வெளியே திருப்புறார் பால, ஜடேஜா மாதிரி. தேர்ட் ஒன் நல்ல ஷாட், லெஃப்ட் திரும்பி கரெக்டாக எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 இங்கே. நல்ல ஷாட், செம்ம கனெக்ட் பேட்டில். இந்த மேட்ச்சில் முதல் 6 பாலு பேட்டில் இருந்து. ஃபோர்த் ஒன் அகெயின் ஒரு நல்ல ஷாட், அகெயின் ஒரு 6. பேக் டு பேக் 6 இங்கே பாலு பேட்டில் இருந்து. நல்ல ஷாட். லாஸ்ட் 2 அகெயின் ஷாட், அகெயின் ஒரு 6. ஹேட்ரிக் 6 இங்கே ரிவர்ஸ் ஸ்வீப்பில். ஸோ நம்ம 6 மாதமாக வீடியோ போட்டுருக்கோம். எந்த பேட்ஸ்மேன் இது வரைக்கும் ரிவர்ஸ் ஸ்வீப் திரும்பி ஹேட்ரிக் 6 அடிச்சதில்லை. முதல் பேட்ஸ்மேன் பாலு. ஸோ வந்தான் போட்டான் அடித்தான் ரிப்பீட்டு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. 3 பாலாக லாஸ்ட் 1 பால் இருக்குது. அதே பால் தான், ஆனால் இந்த தடவை அடிக்கலை. டாட் பால், 2 டாட் பால், 1 4 3 6, மொத்தம் 22 ரன். செகண்ட் ஓவர் போகிற சதீஷ் வந்திருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் திரு ஆன் ஸ்ட்ரைக். நல்ல ஒரு ஃபிளிக் ஷாட்டிங்க, கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் லெக் பை டாட் பால். லாஸ்ட் 2 அகெயின் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அங்கே ஆளே இல்லை. 1 பவுன்ஸ் பவுண்ட்ரி. லாஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு தவறான பந்து, உடம்பு லைனில் குத்தி போட்டார் ஃபுல் பேஸில். அகெயின் பவுண்ட்ரி. ஸோ இந்த ஓவரில் மட்டும் 3 பவுண்ட்ரி திரு பேட்லேருந்து மட்டும் வந்திருக்கு. 2 ஓவர் முடிஞ்சு கொம்பன் பாய்ஸ் இங்கே 36 ரன் ஆடிருக்காங்க. விக்கெட் அது லூஸ் பண்ணல. பவர் பிளே ஓவர்ஸ் இப்போ வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் 1 ஓவர் இருக்குது பவர் பிளே முடிகிறதுக்கு. வாணியம்பாடி புல்டோசர்ஸ்க்காக தேர்ட் ஓவர் போடுவதற்கவர் குமார். ஃபர்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஃபிளிக் மாதிரி தூக்கி விட்டார் பால, பவுண்ட்ரி அகெயின். செகண்ட் பால் வச்சிருக்க வேண்டிய பந்து, டாட் பால். தேர்ட் ஒன் சென்சிபிளாக எண்டு மாற்றிருக்காரு. 1 பால் டாட் பால் ஆன உடனே வெல் பிளேட். ஃபோர்த் ஒன் கையிலே போயிருக்கு. கேட்சை மிஸ் பண்ணி இங்கே சிங்கிள். 3 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 44. விக்கெட் எதுவும் லூஸ் பண்ணல. கொம்பன் பாய்ஸ் இங்கே குட் ஸ்டார்ட். பவர் பிளே ஓவர்ஸ் நல்லா யூஸ் பண்ணிட்டாங்க. ஃபோர்த் ஓவர் பால் சதீஷ் வந்திருக்காரு. சதீஷ்க்கு 2வது ஓவர். ஃபர்ஸ்ட் பால் சான்ஸ் ஃபார் ரன் அவுட், டாட் பால். செகண்ட் பால் நல்ல ஒரு யாக்கர் லேண்ட், டாட் பால். ஃபோர்த் ஒன் ஸ்லோயர் டாப் எட்ஜின்னு நினைக்கிறேன். அந்த எட்ஜில் பட்டு செம்ம ஹைட்டு போயிட்டுருக்கு. மிடில் விழுந்திருக்கு 3 ஃபீல்டுக்கு நடுவில். லாஸ்ட் ஒன் நல்ல ஒரு வைட் யாக்கர் லென்த், நல்ல பால். நல்ல ஒரு கம்பேக்கிங் ஓவர். 4 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 49. விக்கெட் அதை லூஸ் பண்ணல. வாணியம்பாடி டீமுக்காக 5th ஓவர் போடுறதுக்கு சதீஷ் வந்திருக்காரு. ரொம்ப ஓடி போய் அடிச்சிருக்காரு ஆஃப் சைடில். 1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட்டே பார்த்து வச்சாங்க அந்த இடத்த. வந்த குத்துனா அடிச்சிடுன்ற மாதிரி அடிச்சிருக்காரு ஓடி போய். ஸோ இதோட 50 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. 53 இதோட. ஷாட் பேட்டில் ஆடிட்டார். ஸோ பேக் டு பேக் பவுண்ட்ரிங்க. தேர்ட் ஒன் நல்ல பால், லெக் பை டாட் பால். ஃபோர்த் ஒன் கையிலே போயிருக்கு. நல்ல பால், டாட் பால். லாஸ்ட் ஒன் நல்ல பால். லாஸ்ட் 3 பால் நல்லா போட்டார்னு சொல்லலாம்.
5 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 59 ஆடி இருக்காங்க கொம்பன் பாய்ஸ் இங்க. லாஸ்ட் 2 ஓவர்ஸ் மோர். ஸோ 6 ஓவர் போகிறதுக்கு குமார் வந்திருக்காரு. குமாருக்கு இது 2வது ஓவர். இந்த மேட்ச்சில் 2வது ஓவர் போடுற 2வது பவுலர் குமார். மேட்ச்க்கு இது 6வது ஓவர். ஃபர்ஸ்ட் பால் நல்ல பால், டாட் பால். செகண்ட் பால் நாட் அவுட். தேர்ட் ஒன் நல்ல ஷாட், கையில போயிருக்கு நினைக்கிறேன். ஐயோ, 1 பவுன்ஸ்ல பவுண்டரி. ஃபோர்த் ஒன் அகெயின் அக்ராஸ்ல போயிருக்காரு, டாட் பால். லாஸ்ட் 2 சைடு கையில போயிருக்கு, இறங்கி எடுத்திருக்கலாம். 1 பவுன்ஸ்ல பவுண்டரி. 6 ஓவர் முடிஞ்சு கொம்பன் பாய்ஸ் 68 ஆடி இருக்காங்க. விக்கெட் அதை லூஸ் பண்ணல. லாஸ்ட் 1 ஓவர் இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லாஸ்ட் ஓவர் போடுறதுக்கு ஐயப்பன் வந்திருக்காரு உள்ள. ஃபர்ஸ்ட் பால் நல்ல டேக்கனிங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் இப்போ தான் விழுது கொம்பன் பாய்ஸ்க்கு. நியூ பேட்ஸ்மேன் விக்ரம் உள்ள. லாஸ்ட் 5 பால்ஸ் மோர். நல்ல ஒரு வைடாக்கர் லென்த்து, கேப்ல போகுது, ஆள் இல்லைங்க. 2 4th பால் லெக் சைடுல ஒரு ஃபுல் டாஸ். ஓய், நல்ல டேக்கன். அவுட் கொடுத்துருக்காங்க லைன்ல இருந்து ஒருத்தர். லாஸ்ட் 2 ஒரு ஸ்லோயர். லாஸ்ட் ஒன் ஆஃப் த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். அகெயின் லவ்லி பால். நல்ல ஒரு லைன் அண்ட் லென்த். இங்க ரன் அவுட். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியுதுங்க. ஸோ 7 ஓவருக்கு 71 ஆடி இருக்கிறாங்க கொம்பன் பாய்ஸ். 72 ரன் அடிச்சா வாணியம்பாடி புல்டோசர்ஸ் இங்கே மேட்சை வின் பண்ணுவாங்க. ஸோ பார்க்கலாம். டீசெண்டான டார்கெட் 7 ஓவர் 71. ஸோ இங்கே கொம்பன் பாய்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. 7 ஓவருக்கு 72 ரன் டார்கெட்டாக செட் பண்ணியிருக்காங்க. மொதல் 3 ஓவர் ரொம்ப முக்கியமான ஓவர். மொதல் 3 பவர் பிளே ஓவர்ஸையும் நல்லா பிடிச்சி போடணும். ஸோ அந்த 3 ஓவர் அடி வாங்கிச்சுன்னா மேட்ச் கொஞ்சம் டைட்டாக போகும். ஸோ பார்க்கலாம். வாணியம்பாடி புல்டோசர் டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஜீவா, அதே மாதிரி கொம்பன் பாய்ஸ் டீமுக்காக ஓப்பனிங் போலர் கமால் டு ஜீவா. ஃபர்ஸ்ட் பாலிங்க பேட்டில் ஆடி இருக்காரு, கையிலே போயிருக்கு. சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அஜித் ஆன் ஸ்ட்ரைக். செகண்ட் பாலிங்க. செகண்ட் பால் நல்ல ஒரு யாக்கர்ல முயற்சி, ஃபுல் டாஸாக எடுத்து அடிச்சிட்டாரு. நல்ல ஃபீல்டிங் அங்க லாஸ்ட் மினிட்ல. 2 தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ். ஒரு எட்ஜில் முட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். செம்ம 6 இங்க. ஸோ முதல் 6 வாணியம்பாடி புல்டோசர்ஸ் டீம்ல அஜித் அவர் பேட்ல இருந்து வந்திருக்கு. நல்ல ஷாட். ஒரு லோ ஃபுல் டாஸ், ஜாக்கர் முயற்சி, கரெக்டாக எடுத்து அடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஃபோர்த் ஒன் ஒரு அக்ராஸ்ல முட்டினாரு, மாட்டல. லாஸ்ட் 2 லெக் பைல. ஐயோ, சிங்கிள். 1 ஓவர் முடிஞ்சு வாணியம்பாடி புல்டோசர்ஸ் 11 ரன் அடிக்காங்க. விக்கெட் லூஸ் பண்ணல. ஒரு கரெக்டான ஸ்டார்ட்னு சொல்லலாம். செகண்ட் ஓவர் போகிறதுக்கு இளங்கோ வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல ஜீவா. செம்ம ஹைட்டு போயிருக்கு, கையில போயிருக்கு நினைக்கிறேன். நல்ல டேக்கன். இப்போதான் லேண்டே ஆகுது. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ கொடுத்துருக்காங்க இங்க கொம்பன் பாய்ஸ். செகண்ட் பால் ஃபுல் டாஸ், கரெக்டாக பிளேஸ் பண்ணியிருக்காரு கேப்பை பார்த்து. பவுண்டரி. நியூ பேட்ஸ்மேன் பரணி உள்ள 1 டவுன்ல. லாஸ்ட் 3 பால்ஸ் மோர். ஃபோர்த் ஒன் வெல் பிளேட். சிங்கிள். லாஸ்ட் 2 சரியான ஷாட். யப்பா, செம்ம கனெக்ட் பேட்ல. யப்பா, இது வரைக்கும் போன 6ல தான் லாங்னு நினைக்கிறேன். நல்ல ஷாட், குட் ஷாட். லாஸ்ட் ஒன் நல்ல ஒரு யாக்கர் லென்த், நல்ல ஒரு கம்பேக், டாட் பால். ஸோ தொடர்ந்து ஓவர் முடியுது. 2 ஓவர் முடிஞ்சு வாணியம்பாடி புல்டோசர்ஸ் 26 ஆடி இருக்காங்க. 1 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. குட் ஸ்டார்ட்னு சொல்லலாம். ஸோ தேர்ட் பவர் பிளே ஓவர், லாஸ்ட் பவர் பிளே ஓவர் போடுறதுக்கு கணேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல பரணி. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஷாட், கவர்ஸ்ல தூக்கி விட்டுருக்காங்க. 1-6 அங்க. குட் ஷாட். ஸோ இந்த ஓவரில் முதல் பாலே 6. ஒரு நல்ல ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட். செகண்ட் பாலிங்க
சரியா டைம் பண்ணல. சான்ஸ் ஃபார் 2, சான்ஸ் ஃபார் ரன் அவுட். அவுட் கொடுத்துருக்கார் அம்பையர். இங்கே ரன் அவுட். பேட்டில் நல்லா செட்டாக இருந்தார் இந்த பேட்ஸ்மேன். இந்த 2 ரன் தேவையே இல்லை. அந்த பேட்ஸ்மேன் நல்லா தான் ஆடி இருந்தார் பேட்டில். அவரே ஸ்ட்ரைக் வச்சுருக்கலாம். பவர் பிளே ஓவர் தான். நியூ பேட்ஸ்மேன் மதன் உள்ள தேர்ட் பாலிங்க. டாப் ஏஜ் டாட் பால். ஃபோர்த் ஒன். வெல் பிளேட். குட் ஷாட். கரெக்டாக அடிச்சிருக்கார் ஆஃப் சைடில். பவுண்டரி. லாஸ்ட் 2 மோர். கேப்ல போயிருக்கு. அதுவும் பவுண்டரி. அது ஒரு வைட் யாக்கர் முயற்சி. ஃபுல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி எடுத்தார். லோ டாஸ் மாதிரி கேப்ல போயிருக்கு. பவுலரோட ஹார்ட் லேக்னு சொல்லலாம். பேக் டு பேக் பவுண்டரிஸ். லாஸ்ட் ஒன் ஆஃப் த பவர் பிளே ஓவர். குட் ஷாட். ஸோ பேக் டு பேக் பவுண்டரிஸ். இங்கே ஹேட்ரிக் 4 வந்திருக்கு. நல்ல பிளே. மதன் உள்ள வந்த முதல் 4 பால்ல 3 4 அடிச்சிருக்காரு இப்போ வரைக்கும். ஸோ பவர் பிளே ஓவர்ஸை சூப்பராக யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். 3 ஓவர் முடிஞ்சு வாணியம்பாடி புல்டோசர்ஸ் 46 ரன் அடிச்சிட்டாங்க. 2 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க இப்போ வரைக்கும். சூப்பராக யூஸ் பண்ணிட்டாங்க பவர் பிளே ஓவர்ஸை. இன்னும் 4 ஓவர் இருக்கு. ஸோ அகைன் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கமல் வந்திருக்காரு 4th ஓவர் போடுறதுக்கு. கமலுக்கு இது 2வது ஓவர். மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் 2வது ஓவர் போடுற முதல் பவுலர் கமல். ஃபர்ஸ்ட் பால். தவறான பந்து. உடம்பு லைனில் ஃபுல் பேஸில் 6. குட் ஷாட். Second ball. Lovely ball. நல்ல ஒரு comeback dot ball. Third one. Shot. கையிலே போயிருக்கு. நல்ல டேக்கன். கரெக்டாக லைன்லேயே பிடிச்சிருக்காரு. நல்ல ஷாட். இன்னும் கொஞ்சம் அடிச்சு தான் வெளியே போயிருக்கோம். மிட் விக்கெட் சைடில் போனனால மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய பவுண்டரி. ஸோ நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் இங்கே அஜித் செம்மையாடி கொடுத்தாரு. 4th one. மீண்டும் ஒரு தவறான பந்து. ஆஃப் லைனில் மேலே போட்டு ஆட விடலாம். நல்ல பேஸ் இருக்குது பாலில். உடம்புலேருந்தே போடுறாங்க. ஸோ அதன் காரணமாக இங்கே பேக் டு பேக் பவுண்டரி வச்சு வந்துட்டு இருக்கு. லாஸ்ட் 2. சரியான ஷாட். அகெயின் பவுண்டரி. கரெக்டாக பேட்டில் ஆடி இருக்காரு. அந்த பேஸை யூஸ் பண்ணி. மதன் உள்ள வந்து இது வரைக்கும் 6 அடிச்சார்னு நினைக்கிறேன். நல்ல ஷாட். லாஸ்ட் ஒன். தவறான பந்து. குத்துன இடத்துல எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். கீப்பர் மிஸ் பண்ணி கீப்பர் தலைக்கு மேலே போய் ஒயிட் +4. 5 ரன் மொத்தம். லாஸ்ட் ஒன். டாட் பால். ஸோ 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. ஸ்கோர் 65. 3 ஓவர் இருக்குது. 7 ரன் தான் ஆடணும். கண்டிப்பாக டிஃபெண்ட் பண்ணிவிடுவாங்கன்னு நினச்சேன். பெரிய ஸ்கோர் ஆட விட்டாங்க. 5th ஓவர் போடுறதுக்கு திரு வந்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் பாபு உள்ள. ரைட் லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு அரௌண்ட் விக்கெட்ல இருந்து. ஃபர்ஸ்ட் பால். வெல் பிளேட். சிங்கிள். செகண்ட் பாலிங்க. ஸ்ட்ரைக்ல மதன். போய் சிங்கிள் பிளே பண்ணுற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க போல. டாட் பால். தேர்ட் ஒன். சிங்கிள். போன பால் ஒரு ஓவர் த்ரோல் எக்ஸ்ட்ரா ஒரு ரன். ஸோ 2. அகைன் மதன் ஆன் ஸ்ட்ரைக். +3 more. பிளேட். சிங்கிள். யாராவது ஒரு ஆள் கம்பேக்கிங் ஓவர் போட்டிருக்கலாம். எல்லார் ஓவர்லையுமே அடி விழுந்துருச்சு. லாஸ்ட் ஒன். நல்ல பால். டாட் பால். 5 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 59. 3 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2 ஓவர் இருக்குது. 2 ரன் தான் ஆடணும். நியூ பவுலர் விக்ரம். இன்னும் 2 ரன் அடிக்கணும். ஒரு த்ரோ. சிங்கிள். ஸோ இங்கே மேட்ச் வான் பை வாணியம்பாடி புல்டோசர்ஸ். உள்ளூர் கிரிக்கெட் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு டேல 2 டீம் முதல் ரவுண்டை வின் பண்ணியிருக்காங்க. அந்த 2 டீமுக்கும் 2வது ரவுண்ட் மேட்ச் அடுத்த மேட்ச் நடக்க போகுது. பசிக்குது. நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். ஸ்டே டியூன் ஃபார் தி செகண்ட் ரவுண்ட். உள்ளூர் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.